அன்பு தம்பி பசும்பொன் முத்துராமலிங்கத்தினுடைய பாதுகாப்பு இயக்கத்தினுடைய தலைவர் இசைக்கிராஜா தேவருக்கு வாழ்த்துக்கள். தம்பி அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும், சாதிக்கும் அரசியலுக்கும் இடையில இருக்கக்கூடிய கோடு முடிந்தால் இந்த சாதிக்காரன் இந்த கோட்டை தாண்டி கொண்டு வார். இந்த சாதிக்காரனை கோட்டை தாண்டி கொண்டு வந்தவர் முத்துராமலிங்கத்தவர் ஒருவர் தான் காரணம். அன்றைக்கு இந்த நாட்டில் சுதந்திர போராட்டம் இருந்த காரணத்தாலே மூக்கையாத்தவராலே ஓரளவு முடிந்தது. பிறகு யாராலும் முடியவில்லை. இந்த கோட்டை தாண்டி இந்த மக்கள் வருவார்களா என்றால் அந்த பணியை தொடர்ந்து செய்கிறோம். அடுத்த தலைமுறையாக தம்பி இசைக்கிராஜா தேவர் போன்றவர் அது பணியை தொடர்ந்து செய்வார். இது வாழையடி வாழையாக வந்து கொண்டே இருக்கும். வரட்டும், என்றாவது ஒரு நாள் விடியல் வரும் அல்லவா? அன்றைக்கு இந்த முத்துராமலிங்கத்தினுடைய கொள்கைகளும் கனவுகளும் இந்த மண்ணில். திருவள்ளி மாவட்டத்தை சேர்ந்த இசைக்கிராஜா ஒரு தம்பி நிதானமா பேசுறாரு. இசைக்கிராஜா கூட பக்கத்துல போய் உட்கார்ந்துக்கலாமே. அந்த இசைக்கிராஜாவை பாராட்டுறேன். அது போல இசைக்கிராஜாவோட இந்த பாதையை நாம முழுமையா முழு மனதோட வரவேற்கிறோம், கை தட்டி பாராட்டுறோம், வரவேற்கிறோம், வாழ்த்துறோம். இதை ஒரு சாதி கட்சி நடத்துகின்ற இசைக்கிராஜா போன்றவர்கள் சொல்லி இருப்பது உண்மையில் நான் மனமாற வரவேற்கிறேன். பிஎம்டி கட்சிக்கு யூடியூப் சார்பாக ஒரு வாழ்த்துக்களை சொல்லுங்க.